வணக்கம். அலர்ஜி, ஆஸ்துமா, இருமல், சைனஸ், மண்டை வலி, காய்ச்சல் போன்றவை குணமாக்கும் முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இவை அனைத்தும் தூதுவளை மிளகு ரசம் வைத்து சாப்பிடுவதால் குணமாகும். அதற்கு தேவையான பொருட்கள்: தூதுவளை 100 கிராம், தக்காளி 4, மிளகு 20 கிராம், இஞ்சி 10 கிராம், பூண்டு 10 கிராம், கறிவேப்பிலை 1 கைப்பிடி அளவு, கொத்தமல்லி 1 கொத்து, உப்பு மற்றும் மஞ்சள் தேவையான அளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு. செய்யுமுறை: முதலில் 1 லிட்டர் தண்ணீரில் தூதுவளை இலையை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து பாதியாக சுண்ட வைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். இதில் 4 தக்காளியை அரிந்து போட்டு நன்றாக கரைத்து வைத்து கொள்ள வேண்டும். பின்பு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் மிளகு, சீரகம், இஞ்சி, மல்லி இலை, கறிவேப்பிலை, மஞ்சள், உப்பு போட்டு நன்றாக வதக்க வேண்டும். பின்பு தூதுவளை தக்காளி கரைசலை சேர்த்து சூடு செய்ய வேண்டும். நுரை வரும் பதத்தில் இறக்கிவிடலாம். இந்த ரசம் ஆஸ்துமா, காசநோய், சளி, இருமல், சைனஸ், பிற நுரையீரல் வியாதிகளில் அவஸ்தைப்படுபவர்களுக்கு நல்ல மருந்தாக இருக்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.